ஹாய்ங்க எல்லாருக்கும் வணக்கம். எல்லாருக்குமே பொங்கல் நல்வாழ்த்துக்கள். வெல்கம் டு லாராஸ் ஃபேஷன்ஸ். லாராஸ் ஃபேஷன்ஸில் நம்ம இப்போ பொங்கல் ஆஃபர் லான்ச் பண்ண போகிறோங்க. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா புது கலெக்ஷன்ஸ் பொங்கலுக்கு என்னென்ன ரெயின்ட்ராப்ஸில் வந்திருக்குன்றதை பார்க்க போகிறோம். கூடவே பொங்கலுக்கான ஆஃபர் என்னன்றதையும் பார்த்துடலாம். நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா ரெயின்ட்ராப் பேங்கிள்ஸ் புது கலெக்ஷன்ஸ் நிறையவே வந்திருக்கு. கலர்ஸ் பார்த்தீங்கன்னா அவ்வளோ வேரியேஷன்ஸ், அவ்வளோ ஷேட்ஸில் நம்மக்கிட்ட கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. ஸோ நீங்கள் இப்போ பொங்கலுக்கு ரெயின்ட்ராப் பேங்கிள்ஸ் 6 டசன்ஸ் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு இந்த அழகான டிசைன் பேங்கிள் அண்ட் கட்டிங் பேங்கிள் இதில் ஏதாவது ஒரு பேங்கிள் வந்து ஒரு டசன் உங்களுக்கு ஃப்ரீயாக கொடுக்குறோங்க. இது நம்மளோட அட்டகாசமான பொங்கல் ஆஃபர். இதை யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த கட்டிங் பேங்கிள் பார்த்தீங்கன்னா 4 கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. சைஸஸும் எல்லா விதமான சைஸஸும் அவைலபிளாக இருக்குது. ஸோ நீங்கள் வந்து இந்த டிசைன் பேங்கிள் கட்டிங் பேங்கிளில் எந்த பேங்கிள் வேணாலும் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். சைஸஸ் பார்த்தீங்கன்னா 2 2 வரைக்கும் இருக்குது. ரெயின்ட்ராப் பேங்கிள்ஸ் பார்த்தீங்கன்னா 210, 212, 214 கூட அவைலபிளாக இருக்குது. ஸோ இந்த மாடர்ன் கிளாஸ் பேங்கிள்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்கள் வெறுமனேவும் போட்டுக்கலாம், இல்லை பார்டர் பேங்கிளாகவும் யூஸ் பண்ணி போட்டுக்கலாம். ஸோ இந்த அட்டகாசமான ஆஃபர் தான் இப்போ நம்ம பொங்கலுக்காக லாராஸில் லான்ச் பண்ணியிருக்கோங்க. ரெயின்ட்ராப் பேங்கிள்ஸ் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ கலர் ஆப்ஷன்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ தயவு செய்து இந்த ஆஃபரை யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா பிளெயின் கட்டிங் பேங்கிள். இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பரான டாப் செல்லிங்கில் இருக்கக்கூடிய ஒரு பேங்கிள். நிறைய கஸ்டமர்ஸ் நம்மக்கிட்ட ரெகுலர் யூஸ்க்கு கேட்டு வாங்குகிற பேங்கிள் இது. ஸோ இந்த பேங்கிளை தான் இந்த பொங்கலுக்கு நம்ம ஃப்ரீயாக கொடுக்க போகிறோம். ஒரு டசன் பேங்கிள் 6 டசன்ஸ் பேங்கிள்ஸ் ரெயின்ட்ராப் வாங்கினீங்கன்னா ஃப்ரீயாக கிடைக்கும் உங்களுக்கு. ஸோ இந்த கலர்ஸ்லாம் பார்க்கும்பொழுதே எவ்வளோ அட்ராக்டிவாக இருக்குது பார்த்தீங்களா. ஸோ 6 டசன் ரெயின்ட்ராப் பேங்கிள்ஸ் வாங்குறவங்களுக்கு டிசைன் பேங்கிள் ஆர் பிளெயின் கட்டிங் பேங்கிள் ஒரு டசன் ஃப்ரீயாக கிடைக்க போகுது. 6 டசன்ஸ் வாங்கினா ஒரு டசன்ஸ் ஃப்ரீ. ஓகேங்களா. ஸோ இந்த பொங்கல் ஆஃபர் எப்படி இருக்குன்றது சொல்லுங்கள். கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே இந்த கலெக்ஷன்ஸ் ரொம்ப பிடிக்கும் நினைக்கிறேன். ஏன்னா இதுக்கு முன்னாடி இருந்த ரெயின்ட்ராப் கலர் கலெக்ஷன்ஸை விட இப்போ வந்து பொங்கலுக்காக நிறைய கலர்ஸ் நம்ம ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். புதுசாக ஷேட்ஸ் கொண்டு வந்திருக்கோம். ஸோ இது எல்லாமே பார்க்கறதுக்கு நீங்கள் தொடர்ந்து நம்மளோட யூடியூப் ஷார்ட்ஸ் அண்ட் சேனல்ஸ் கூடவே இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ் அண்ட் இன்ஸ்டாகிராம் பேஜையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ பொங்கலுக்காக நிறைய ஸ்டாக் நம்ம கொண்டு வந்திருக்கோங்க. ஸோ நீங்கள் கேட்குற எல்லா விதமான கலர்ஸ், எல்லா விதமான சைஸஸும் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. கூடவே ட்ராப்ஸ் பேங்கிளும் சூப்பர் டாப் செல்லிங்கில் இருக்குங்க. ட்ராப்ஸ் பேங்கிள் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் 10 டசன் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு 1 டசன் பிளெயின் கட்டிங் பேங்கிள் ஆர் இந்த டிசைன் பேங்கிள் ஃப்ரீயாக கிடைக்கும். ரெயின் ட்ராப்ஸை பொறுத்த வரைக்கும் 6 டசன்ஸ் எடுத்தாலே போதும், உங்களுக்கு பிளெயின் கட்டிங் பேங்கிள் ஆர் டிசைன் பேங்கிள் ஃப்ரீயாக வந்துடும். சரிங்களா. ஸோ சூப்பராக டாப் செல்லிங்கில் இருக்கக்கூடிய இந்த ரெயின்ட்ராப் பேங்கிள்ஸை நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த ரெயின்ட்ராப் பேங்கிள்ஸ்க்கான ஆஃபர் பார்த்தீங்கன்னா பொங்கல் வரைக்கும் மட்டும்தான். ஜனவரி 16th வரைக்கும் இந்த ஆஃபர் நம்ம கொடுக்க போகிறோங்க. ஸோ நீங்கள் தயவு செய்து இந்த ஆஃபரை யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. சூப்பரான ஆஃபருங்க. பேங்கிள்ஸ் ரெயின்ட்ராப்ஸ் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பர் கலர்ஸ் இருக்குது. நான் உங்களுக்கு புது கலர்ஸ் எல்லாம் ஒவ்வொன்றா எடுத்து காமிச்சிட்ருக்கேன். அதுலேயும் நிறைய பேர் டார்க் ஷேட்ஸ் ரொம்ப விரும்பி கேட்டாங்க. ஸோ இது பாருங்கள், டார்க் கரும்பச்சு அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. கலர்ஸ் நம்ம கையில் வியர் பண்ணோன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். இதில் எல்லா விதமான லைட் ஷேட்ஸ் அண்ட் டார்க் ஷேட்ஸும் நம்ம இப்போ கொண்டு வந்திருக்கோங்க. லைட் மல்டி கலர், டார்க் மல்டி கலர், அதுலேயே நிறைய ஷேட்ஸும் இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா வாட்டர் கலர்லேயே பார்த்தீங்கன்னா இப்போ லைட் ஆஷ் கலர் மிக்ஸ் பண்ணி வந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி கலர் ஆப்ஷன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளோட லாராஸில் அவைலபிளாக இருக்குது. ஸோ நீங்கள் வந்து இந்த பொங்கலுக்கு சூப்பராக உங்களோட பொங்கலை செலிப்ரேட் பண்ணணும்னா கூடவே லாராஸோட ஆஃபரையும் யூஸ் பண்ணிக்கோங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள் இந்த கட்டிங் பேங்கிள். ஸோ இந்த கட்டிங் பேங்கிளில் 4 கலர்ஸ் அவைலபிளாக இருக்குங்க. இந்த 4 கலர்ஸுமே உங்களுக்கு வேணுன்ற கலர்ஸை நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா. ஸோ கண்டிப்பாக இந்த பொங்கலுக்கு இந்த ஆஃபரை யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. கூடவே நம்மளோட சேனலுக்கு, நம்மளோட இன்ஸ்டாகிராம் பேஜ்க்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். பாய். அனைவருக்கும் ஹாப்பி